Hi friends, welcome to my channel. Friends, இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இந்த ரெண்டு 3 phase ஒரு ரெண்டு 3 phase வைக்கக்கூடிய ஒரு டிபி பாக்ஸ் தான் பார்க்க போறோம். அத பத்தினா மெயின் போர்டு. நம்ம நார்மலா வந்து வீட்ல பாத்தீங்கன்னா நம்ம வந்து plywoodலயோ இல்ல ஒரு ஐலம் ஷீட் போட்டு நம்ம வைப்போம். அதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜை விட இதல நிறைய அட்வான்டேஜ் இருக்கு. அதனால தான் நம்ம வந்து இந்த வீடியோல இத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்னதா வீடியோ மேக் பண்ணிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. உங்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும். ஓகே फ्रेंड्स, பாத்தீங்கன்னா இந்த பேனலோட ஃபுல் அம்சம் என்ன கேட்டிங்கன்னா ரெண்டு 3 phase வைக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் செலக்டர். ரெண்டு 3 phaseக்கும் நம்ம தனித்தனியாக வந்து ஃபேஸ் செலக்டர் வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3 phase, இது வந்து ஒரு 3 phase மீட்டர் வைக்கக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா 32 ஆம்ஸ் வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு, மெயின் சுவிட்ச். இது வந்து இண்டிகேட்டர். ஓகேங்களா, இண்டிகேட்டருக்கான சுவிட்ச். இதெல்லாம் நான் வந்து இண்டிவிஜுவலாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் செலக்டர். நம்ம வந்து ஒரு மீட்டருக்கு இது ஃபேஸ் செலக்டர், இது வந்து ஒரு மீட்டருக்கு ஃபேஸ் செலக்டர். இதோட ஆம்ஸ் ரேஞ்செலாம் பார்த்தீங்கன்னா 40 ஆம்ஸ் போட்டிருக்கோம். இதை தான் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதுக்கும் நம்ம நார்மலாக இருக்கக்கூடிய மீட்டர் பாக்ஸுக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய பேனல் பாக்ஸுக்கும் நம்ம இதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அது ஃபிக்ஸ் பண்ணுறதும் நான் வந்து ஃபுல்லாக வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து இதை க்ளோஸாக பார்த்துடலாம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெளிவாக சொல்கிறேன். இதோட ரேட்டும் கடைசியில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த ஃபேஸ் செலக்டரை பற்றி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 3 phaseக்கான ஃபேஸ் செலக்டர். இது பார்த்தீங்கன்னா ஒரு 40 ஆம்ஸ் ஃபேஸ் செலக்டர் வந்து 3 போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேனல் வந்து வாங்கும்போதே வந்து அவங்கள போட சொல்லிட்டு நம்ம தனியாக வாங்கி போடலை. பார்த்தீங்கன்னா இது வந்து ஒயரிங் பண்ணலை. இதெல்லாம் வந்து நம்ம ஒயரிங் பண்ண போகிறோம். அதாவது இப்போ பண்ணலை, நம்ம வந்து மெயின் போர்டு வச்சுட்டு தான் நம்ம வந்து ஃபைனலாக ஒயரிங் பண்ணும்போது இதெல்லாம் வந்து ஒயரிங் பண்ணுவோம். இது எப்படி பண்ணுறதுன்றதும் நான் வந்து சொல்லித்தரேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுவும் வந்து ஒயரிங் பண்ணாமல் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம ஒயரிங் பண்ணுவோம். அந்த வீடியோவை பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 2 ஃபேஸ் செலக்டரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின் சுவிட்சுக்கான ஏரியா. இது மெயின் சுவிட்சு, இந்த 3 லைட்டுக்கான இண்டிகேட்டர் RYB. ஓகேங்களா, இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 32 ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்என்டி சுவிட்சுன்னு மெயின் சுவிட்சு. இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஆனோ ஆஃப் பண்ண முடியாது, லாக் பண்ண மட்டும் தான் ஆன் ஆஃப் பண்ண முடியும். இதுவும் வந்து நம்ம ஒயரிங் பண்ணுவோம். ஆனால் இப்போதைக்கு இல்லை, நம்ம வந்து பாக்ஸ் மட்டும் தான் வைக்க போகிறோம். அதனால் இருந்தாலும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டருக்கு வந்து அவங்க லூப்பிங் போட்டு கொடுத்துட்டாங்க. பேனல் வாங்கின இடத்துலையே பாருங்கள், இண்டிகேட்டர் ஃபுல்லாக நியூட்ரல் போட்டாங்க. சுவிட்சில் வந்து ஃபேஸ் கொடுத்துறாங்க. 3 ஒயர் வந்து இங்கே கொடுத்துறாங்க. நமக்கு வந்து டேப் அடித்து லெக் அடித்து கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம ஒயரிங் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது வந்து டாப்பில் நம்ம டாப்பில் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா, இதுவும் அதே தான். எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு சேம் ஒர்க்கு தான். இது பார்த்திங்கன்னா மீட்ரு வைக்கிறதுக்கான ஏரியா. இங்கே பார்த்திங்கன்னா இது வந்து மீட்ரு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஏரியா. இதை தான் வந்து ஐலம் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து ப்ளைவுட் போட்டு முடுக்குவாங்க. அந்த ப்ளைவுட் பார்த்திங்கன்னா மழை காலத்தில் என்ன ஒன்று பார்த்திங்கன்னா ஈரத்தை இழுத்து வச்சு அந்த ப்ளைவுட் வந்து உப்பி போயிடும். அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த மாதிரி ஐலம் ஷீட்டை வந்து பயன்படுத்தலாம். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் வச்சு தான் பண்ணணுன்றலாம் கிடையாது. இந்த ஸ்டீல் வந்து ஃப்ரேமாக செஞ்சு தருவாங்க. அந்த ஃப்ரேமில் கூட நீங்கள் அந்த ஐலம் ஷீட்டை வச்சு முடுக்கி பயன்படுத்தலாம். இது வந்து அது எரியாது, ஃபஸ்ட்டு வந்து எரியாது, உடையாது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா மக்கவும் மக்காது இந்த ஐலம் ஷீட்டு. இது மாதிரி நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். இதில் பார்த்திங்கன்னா இங்கே 3 phase கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து இங்கே மீட்ரு முடுக்குவோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ்லேருந்து பார்க்கும்போது இந்த வியூ ஆங்கிள் இங்கே தெரிகிற மாதிரி மீட்டரும். அடுத்து பார்த்திங்கன்னா 3 வந்து ஃபிஷ் கேரியர், அதாவது 3 phase ஃபிஷ் கேரியர் வந்து நம்ம இதில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஓகேங்களா, கண்டிப்பாக நான் வந்து ஒயரிங் பண்ணும்போது இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாகவே நீங்கள் பார்க்கலாம். இதுவும் அதே தான். ஓகேங்களா, ரெண்டும் சேம். ஒரு 3 phase, இங்கே ஒரு 3 phase. அடுத்து பார்த்திங்கன்னா சுவிட்சஸ். ஓகேங்களா, சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம வந்து இது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு போகிறோம். ஏன்னா இதோட நம்ம வச்சு வந்து அங்கே இடத்துல வச்சோம்னா இது ஃபுல்லாகவே வந்து சிமெண்ட் ஆகிடும். இன்னொரு விஷயம் என்னென்னா சேஃப்டி கிடையாது. அதனால் இது எல்லாமே ரிமூவ் பண்ணி நம்ம வந்து அவங்க வீட்டுக்கு கொடுத்துருவோம். அதாவது ஒயரிங் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம இதை வந்து மறுபடியும் போட்டு நம்ம வந்து ஒயரிங் பண்ணுவோம். ஓகேங்களா, இப்போ வந்து நம்ம வந்து இந்த பாக்ஸ் வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டு எடுக்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த செக்ஷனில் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு எர்த் பைப் ஒன்று தூக்கி விடணும். ஏன்னா கிரவுண்டில் நம்ம எர்த் அடிக்கணும். அதுக்காக அங்கேருந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து சர்வீஸ் பைப்லாம் வரும். நம்ம இந்த பாக்ஸ் தூக்கி வச்சு அந்த சர்வீஸ் பைப்லாம் வந்து பாக்ஸோட டாப்பில் கொடுத்துடணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பாக்ஸில் வந்து இந்த இடத்துல டாப்பில் வந்து காரி எடுத்து பைப் லைன் உள்ளே விட்டுருவோம். விட்டோம்னா இந்த ஹோல்ஸ் வழியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்ஸ் வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீட்டர் செக்ஷனுக்கு வந்து லைன் எடுத்துக்கலாம். எல்லாமே உள்ளே வந்து கேப் கொடுத்துருப்பாங்க. இது வழியாக வந்து எடுத்துக்கலாம். இது வைக்கிறதால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா
நமக்கு சேஃப்டி ஒரு வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே உள்ள கன்சென்ட் எல்லாம் இருக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இன்னொன்று இது வந்து ஒரு எலி அது மாதிரி போயிட்டு எதுவும் ஒயர் எதுவும் டேமேஜ் பண்ணாததுக்கு சேஃப்டியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதனுடைய செட்டப் இதே தான். இது வந்து என்ன ரேட்டுன்றதை நான் சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல நான் வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது ஃப்ரண்ட் வியூ ஃபுல்லாகவே அவுத்துருவோம் நான். அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க முடியாது, அதனால தான் வந்து இது ஓப்பன் பண்ணி காட்டேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அந்த இடத்துல எப்படி ஃபிட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பேனல் பாக்ஸ் வச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ எர்த்திங்கோசரம் அந்த பைப் லைன் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 1.25 பைப் வந்து சர்வீஸ் லைன் வரதுக்காக இருக்குது. 2 1 இன்ச் இருக்குது. இதுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய டிபி பாக்ஸுக்கும் லிங்க் கொடுத்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதில் அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதோட ஃபினிஷிங் ஸ்டேஜில் தான் நமக்கு வந்து வேலை. இப்போது வந்து பார்த்திங்கன்னா இது வைக்கிறதுக்கான அவசியம் என்னென்னு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பழைய மாடல் வைக்கும்போது, அதாவது பார்த்திங்கன்னா ப்ளைவுட்டில் வைக்கும்போது எலிகள் உள்ளே போய்ட்டு கட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஒயர்லாம் கட் பண்ணிவிடும். மழை டைமில் அது வந்து ஊறி ப்ளைவுட் வந்து டேமேஜ் ஆகிடும். இப்போது நம்ம இது வைக்கிறதுனால என்னென்னா ஃபுல் அண்ட் ஸ்டீல். ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்கிங்கு. அதேமாதிரி உள்ளே என்ன விஷயம்னா எலிகள் போகாது. இன்னொன்று இது உள்ளே இருக்கக்கூடிய ஷீட்டும் எரியாது, மக்காது. ஓகேங்களா? நாளைக்கு ஏதோ ஃபயர் ஆனாலும் இது உள்ளே இருக்கக்கூடிய ஷீல்டு பார்த்திங்கன்னா ஷீட் ஐலம் ஷீட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து மக்காது. அதனால் இதை நம்ம பயன்படுத்தலாம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் இருக்கக்கூடிய மெட்டீரியலை பற்றி ஒவ்வொன்றா கடைகளில் போய்ட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கேட்டிருக்கோம். பர்மிஷன் வாங்கிடுச்சு. நெக்ஸ்ட் வீக்கில் கண்டிப்பாக அதை பற்றி வீடியோ வந்து நம்ம போடுவோம். நம்மளோட சேனலில் நீங்கள் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணத்தோடு இல்லாமல் பெல் பட்டன் அழுத்தி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இதை பற்றி, இந்த பேனலை பற்றி நீங்கள் வாங்கணும், டீட்டெயில் விசாரிக்கணும்னா இந்த பேனலோட ஓனரோட நம்பர் வந்து அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். தேங்க்யூ, பை பாய்.